2 குடும்பம் ஒண்ணா இருக்கணும். அதுக்கு நீ என்ன கல்யாணம் பண்ணியே ஆகணும்னு என்ன வற்புறுத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டு கடைசியில 2 குடும்பத்துக்கு நடுவுல பிரச்சனை அதிகமானதுதான் மிச்சம். எனக்கு பைத்தியக்காரிங்கிற பட்டம் அதான் கிடைச்சது. எனக்கு படிப்புன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா எனக்கு யாருடைய தயவும் தேவையில்லைங்க. என்னால தனியா வாழ முடியும். ஆனா அது இல்ல. அதனால ஒவ்வொரு நாளும் எல்லாருக்கும் பயந்து பயந்து சாக வேண்டியதா இருக்கு. எனக்கு எல்லாமே இருக்கு. ஆனா எதுவுமே இல்லாத ஒரு அனாதை. அண்ணாமலை, ஏன் இந்த மாதிரி வார்த்தைலாம் பேசுற? உனக்கு நான் இருக்கேன். அப்படி சொல்றீங்க. கல்யாணம் ஆயி 1 மாசம் ஆச்சு இந்த வீட்டுக்கு வந்து. என்னைக்காவது என்கிட்ட முகம் கொடுத்து பேசிருக்கீங்களா? அண்ணாமலை, உங்க அண்ணன் பண்ண தப்புக்கு நான் மட்டும் எங்க அம்மாக்கு சப்போர்ட் பண்ணாம இருந்தேன்னு வச்சுக்கோ, இன்னைக்கு நீ இந்த வீட்லயே இருந்திருக்க முடியாது. எனக்கு நீ வேணும் அண்ணாமலை, எங்க அம்மாவும் வேணும். ஆனா உங்க அண்ணன் பண்ண தப்ப மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாது. சரி, அது விடுங்க. எல்லாரும் நான் உங்க மாமாவை அடிச்சேன்னு சொன்னாங்க. எனக்காக உங்க அம்மா கூட ஒரு வார்த்தையாவது சொன்னீங்களா? ஐயோ, நான் எத்தனையோ முறை சொன்ன அம்மா கிட்ட நீ அடிக்கலன்னு. ஆனா எனக்கு தெரியும் நீ மாமாவை அடிச்சிருக்க. நீங்களுமா நான் அடிச்சேன்னு சொல்றீங்க? மாமா மயக்கம் தெளிஞ்சு எழுந்திருச்ச உடனே நான் உன் முகத்தை பார்த்தேன். அப்பவே முடிவு பண்ணிட்டேன், நீ தான் மாமாவை அடிச்சிருப்பேன். உனக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அது என்னன்னு சொல்லு. ஐயோ, என்னங்க நீங்களும் எல்லாரும் மாதிரி எனக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, என்ன நம்புங்க. சரி சரி அண்ணாமலை, உனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்ல, நான் உன்னை நம்புறேன். இத பாரு, நீ ஏன் மாமாவை அடிச்சிருந்தாலும் கூட நீ அடிக்கலைங்கிற விஷயத்துல உறுதியா இரு. சப்போஸ் நீ தான் அடிச்சேன்னு இந்த வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா உனக்கு பைத்தியக்காரி பட்டம் நிச்சயமா காட்டிடுவாங்க. இப்ப இருக்க சூழ்நிலையில, நம்ம வீடு இருக்க நிலைமையில உன் மனநிலைமை பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல உன் மனசு உடைஞ்சு போயிருக்கும். இத பாரு, உனக்கு நான் இருக்கேன். இந்த வார்த்தையாவது நான் நம்பலாமா? நிச்சயமா நம்பலாம். உனக்கு நான் இருக்கேன். கடைசி வரைக்கும் நான் உன் கூட இருப்பேன்.